ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இது வந்து சேப்பாக் ஸ்டேடியம். மும்பை இந்தியன்ஸும் சென்னை சூப்பர் கிங்ஸும் விளையாடிட்ட அடுத்த நாள் சண்டே நான் போயிருந்தேன். அப்போ எடுத்த வீடியோ. ஒவ்வொரு என்ட்ரி இது இப்போ ஐஜே இது என்ட்ரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜென்ரேட்டர்ஸ். இது வந்து அந்த மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து தாம் தூம் சவுண்டு கொடுக்குறாங்க இல்லையா, அதில் இது எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா மழையில் நனைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா வெனஸ்டே திருப்பி இங்கே தான் மேட்ச்சு, 14th சண்டேவும் இங்கே தான் மேட்ச். ஸோ 2 மேட்ச் கண்டினியூஸாக இங்கே இருக்குது சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. இதாங்க டிஎன்சி கிளப். இதுக்கு மேலே போனோன்னா நம்ம பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா, இது ஃப்ளட் லைட் லைட்டு கீழே ஒரு டப்பா மாதிரி இருக்குது. அதில் தான் வந்து இந்த ஆளுங்க ஏறி மேலே போயிட்டு லைட்டெல்லாம் மாற்ற முடியும். நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பெரிய லைட்டில் வந்து அந்த லைட் ஃபுல்லாக கீழே இருக்கலாம், திருப்பி லைட்டை மாற்றி மேலே எடுக்கலாம். இது ஃப்ளட் லைட்டில் எப்படின்னா அவ்வளோ வெயிட் இருக்குனால இதை போய் தான் மாற்றணும். ஒரு வாட்டி பழைய ஃப்ளட் லைட் இருக்கும்போது இந்த ரிப்பேர் பண்ண போனவங்க மேலே மாட்டிக்கிட்டு இந்த பாத்திரம் மாதிரி இருக்கிறது கீழே வரல. அந்த டைமில் பார்த்திங்கன்னா சென்னையில் இருந்த ஃபயர் ஸ்டேஷனில் அவ்வளோ ஹைட்டுக்கு இருக்க இதெல்லாம் இல்லை. அன்றைக்கி நைட்டு ரொம்ப த்ரில்லராக இருந்தது பார்க்குறதுக்கு, ரெஸ்கியூ எல்லாம். இது பி கிரவுண்ட். இது நமக்கு கிளப் டெர மேலே இருந்து பார்த்திங்கன்னா பி கிரவுண்டு இப்படி தெரியும். அன்லக்கிலி நேற்று ஜெயிச்சிட்டனால யாரும் வரல. இன்னதில் செவ்வாய்க்கிழமை வருவாங்க, அப்போ கிளப்பும் லீவு. என்ன இருந்தாலும் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. டிஎன்சி கிளப் இருக்க ஸ்டாண்ட் வந்து ஹெச் ஸ்டாண்ட். இப்போ H3, 4ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டாண்டுக்குள்ளேயும் ஒரு ஏசி கேபின் இருக்குது. அந்த கேபின்குள்ளே ஒரு 10 பேர் 4 பேர் உட்கார்ற மாதிரி சிட் அவுட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வெளியே போனீங்கன்னா சீட்ஸ் இருக்குது. இந்த கேபின்குள்ளே ஏசியும் இருக்குது, டிவியும் இருக்குது. ஸோ நம்ம வந்து அங்கே ரொம்ப வெயிலாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இங்கே உட்காந்து ஆப்ஷனபிளாக பார்க்கலாம். அது இல்லாமல் ஒரு அதிர்ச்சியான தகவலுங்க, சரக்கு கொடுக்கறத ஸ்டே பண்ணிட்டாங்களாமே. ஹாஸ்பிட்டாலிட்டியில் போனால் இங்கே சரக்கு கிடைக்காது போல இருக்குது. ஸோ வெறும் ஃபுட்டு தான். ஸோ ஸ்டே இருக்கனால என்ஜாய் பண்ண முடியல. அது இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்டாண்டில் 3 ரோ இருக்குது. ஒரு ரோவில் 8 பேர். அப்போ 24 பேர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி பாக்ஸில் வராங்க. பாருங்கள், மேட்ச் நடக்கலைன்னா நம்ம கிரவுண்டு எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நம்ம மும்பை இந்தியன்ஸ்லாம் நேற்று விளையாடி நல்லபடியாக தோற்றுட்டு போயிட்டாங்க. நமக்கு அது ஹாப்பியான விஷயந்தான். அங்கே பார்க்குறது தான் நம்மளோட பிளேயர்ஸ் உட்கார ஏரியா. லெஃப்டில் மும்பை இந்தியன்ஸ், ரைட்டில் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ். ஸோ அது நம்மளுக்கு பர்மனெண்ட்டு. கெஸ்ட்டுக்கு எப்பவுமே அந்த சைடில். என்ன இருந்தாலும் இன்னும் 4 மேட்ச் சென்னையில் இருக்குது. அந்த மிஷின் போடுறது வந்து புல் கட் பண்ணுற இது. அது புல் கட் பண்ணி அது வந்து டோட்டலாக அதுலேயே எடுத்துக்கும். அது கீழே எதுவும் போடாது. அதில் வேஸ்ட் கலெக்டர் மாதிரி புல் கட் பண்ணது. பாருங்கள், இவ்வளோ வேஸ்ட்டை க்ளீன் பண்ணணும். ஸோ மேட்ச் முடிஞ்சிட்ட பிறகு என்னென்ன ஒர்க் நடக்குது பாருங்கள். ஸோ ஒரு சைடில் வந்து புல் கட் பண்ணுற மிஷினும் இருக்குது, ஒரு சைடில் வந்து கையிலையும் வந்து சின்ன மில்க் கட்டரை வச்சு பண்ணுறாங்க. எங்கெல்லாம் அந்த மிஷின் ஓட்ட முடியாதோ அதை அந்த ஒர்க்கும் சைமல்டேனியஸாக பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ் வந்து கிரவுண்ட் க்யூரேட்டிங்கு, பிச்சை வந்து க்யூரேட் பண்ணி அடுத்த மேட்ச்சுக்கு ரெடி பண்ணுறது. பாருங்கள், நம்ம ஜப்பான் மாதிரி நமக்கும் கொஞ்சம் இந்த க்ளீன்னஸ் இருந்துன்னா இந்த ஒர்க்கர்ஸ்க்கு இவ்வளோ பெரிய ஒர்க் இருக்காது. அந்த கையில் கட் பண்ண புல்லை திருப்பி வந்து எடுக்கணும், இதை ரோல் பண்ணணும், எதை பிச்சை. ஏன்னா இது வந்து பி கிரவுண்ட்லேயும் ரோலிங் இருக்குங்க. இது முடிஞ்சோன்னு பாருங்கள், அவ்வளோ சேஃபாக மெயின் பிச்சை வந்து கவர் பண்ணி இந்த ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மேலே போடுவாங்க. ஏன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் நான் பார்த்ததை அவங்கக்கிட்ட சொன்னேன்னா சில பேருக்கு தெரியாத விஷயமா இருக்கலாம் நான் சொல்கிறது. அப்போது அவங்களுக்கு அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு யூஸும் இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு இன்ஃபர்மேஷன் தானேங்க. இன்ஃபர்மேஷன் தானேங்க அசெட்டுன்றாங்க இப்போது. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் பார்த்த விஷயத்த உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஹாப்பி டே ஃப்ரெண்ட்ஸ். என்ன தடவை மேட்ச்சு இன்னும் 4 மேட்ச் இருக்குது. என்னென்ன வீடியோ வருதோ நான் அப்லோட் பண்ணுறேன்.